Hello my dear lovable subscribers and viewers, welcome back to my channel. So இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறீங்க அப்படினா Noise Colorfit Ultra Smartwatch தான் இன்னைக்கு நீங்க பார்க்க போறீங்க. So இந்த Smartwatch உடைய பாசிட்டிவ் பாயிண்ட்ஸ் என்ன, நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் என்ன, இந்த Smartwatch உங்க பட்ஜெட்டுக்குள்ள இருக்குதா, இதோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஃபுல்ஃபில் பண்ற மாதிரி இருக்குதா இல்லையாங்கிறது இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்து முடிக்கிறப்போ நீங்க ஒரு கன்க்ளூஷனுக்கு வர முடியும். So வீடியோவுக்கு போறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை பிரஸ் பண்ணிடுங்க, மறக்காம வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஸோ இதோட பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரீமியம் குவாலிட்டியான ஸ்மார்ட் வாட்சுங்கிற மாதிரி அவங்க வந்து டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாக்ஸே நல்லா இருக்குது. ஸோ ஆஸ் யூஷுவல் அவங்களோட கீ ஃபீச்சர்ஸ், இந்த ஸ்மார்ட் வாட்சில் இருக்கிற கீ ஃபீச்சர்ஸ் என்ன அப்படிங்கிறது எல்லாமே பின்னாடி இந்த பாக்ஸில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போது இதோட ஃபீச்சர்ஸ் எல்லாமே வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் நான். ஸோ இந்த ஸ்மார்ட் வாட்சினுடைய டிஸ்பிளே சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 1.75 inch ட்ரூ வியூ டிஸ்பிளேயில் வந்து கொடுக்குறாங்க. ஸோ நல்லாவே இருக்குது இதோட டிஸ்பிளே குவாலிட்டி வந்து பார்க்குறப்போ. அதுக்கப்புறம் இதோட ஓவரால் பாடி வந்து பார்த்திங்கன்னா அலுமினியமில் வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் என்னென்னா லைட் வெயிட்டாக இருக்கும் இந்த வாட்ச்சு. ஸோ இவ்வளோ பெரிய வாட்ச் நீங்கள் ரிஸ்ட்டில் நீங்கள் கட்டியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வெயிட்டாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் இருக்காது. ஸோ ஆஸ் யூஷுவல் பின்னாடி வந்து இதுக்கான சார்ஜிங் போர்ட், மேக்னெட்டிக் சார்ஜிங் போர்ட்டுக்கான இது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பின்னாடி வந்து சென்சார்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த ஸ்ட்ராப்பை வந்து ஈஸியாக நம்ம எடுக்கிறதுக்காக வந்து இந்த மாதிரி ஒரு பின் டைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து வேறு ஸ்ட்ராப் வந்து ஸ்விட்ச் ஓவர் பண்ணணும் அப்படின்னா இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஸ்ட்ராப்பினுடைய மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா ரப்பர் மெட்டீரியல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது டிஃப்ரெண்ட் கலர்ஸ் அண்ட் டிஃப்ரெண்ட் மெட்டீரியல்ஸில் வந்து அவங்களோட வெப்சைட்டில் வந்து அவைலபிளாக இருக்குது. அது உங்களுக்கு தேவையான ஸ்ட்ராப் வந்து நீங்கள் ஆன்லைனில் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஸ்மார்ட் வாட்சில் இப்போ என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இதில் ஸ்வைப், நம்ம ரைட்டில் ஸ்வைப் பண்ணோம்னா ஆக்டிவிட்டி லெவல் எல்லாமே வரும். நம்ம என்னென்ன எவ்வளோ கேலரிஸ் பர்ன் பண்ணிக்கிற, எவ்வளோ ஸ்டெப்ஸ் நம்ம போயிருக்கோம் அப்படிங்கிற ஃபீச்சர்ஸ் எல்லாமே இதில் வரும். எவ்வளோ நேரம் நம்ம ஸ்டாண்டிங்கில் இருந்திருக்கிறோம் அப்படிங்கிறது கூட எல்லாமே இதில் வரும். தென் அதுக்கப்புறம் ரைட்டு ஸ்வைப் பண்ணோம் அப்படின்னா ஹார்ட் பீட் ரேட், அதுக்கப்புறம் ஸ்ட்ரெஸ் மானிட்டரிங் லெவல் இருக்குது. அதுக்கப்புறம் ப்ரீத் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கான இது வந்து ஃபீச்சர்ஸ் கூட இதில் இருக்குது. ஸ்டார்ட் கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ இது வந்து கவுண்ட் பண்ணும். ஸோ இன்ஹேல் எக்ஸேல் அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன்ஸ் வந்து வரும். ஸோ நம்ம ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறப்போ இது நமக்கு கண்டிப்பாக இந்த ப்ரீத்திங் எக்ஸசைஸ் எல்லாம் கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீப் மானிட்டரிங் லெவல் இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் ஃபோன் நீங்கள் ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணிங்கன்னா இதிலே நீங்கள் வந்து மியூசிக் கண்ட்ரோல்ஸ் எல்லாமே பண்ணிக்கலாம். இதில் வந்து ஸ்பீக்கர் கிடையாது, ஒன்லி ஆடியோ கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் நீங்கள். நெக்ஸ்ட்டு ஃபார்வர்ட் பேக்வர்ட் பண்ணுறது, அதுக்கப்புறம் வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணுறது, ப்ளே பாஸ் பண்ணுறது, அதுக்கான ஆப்ஷன்ஸ் எல்லாமே இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நியர்லி இந்த வாட்சில் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்வைப் டவுன்லேருந்து ஸ்வைப் பண்ணுறப்போ என்னென்னா ஃபைண்ட் மை ஃபோனுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து இதில் இருக்குது. இப்போ ப்ளூடூத்தை நான் கனெக்ட் பண்ணல, ஸோ அதனால் இப்படி காமிக்குது. ஸோ இது கொடுத்திங்க அப்படின்னா உங்கள் ஃபோனை நீங்கள் எங்கே வச்சுருக்கீங்களோ நீங்கள் ஃபைண்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வைப்ரேட் ஆகும், வைப்ரேட் ப்ளஸ் ரிங்டோனில் வந்து இதாகும். தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏரோப்ளைன் மோட், தென் அதுக்கப்புறம் டு நாட் டிஸ்டர்ப் மோடு வந்து இதில் இருக்குது. தென் செட்டிங்ஸில் போகிறப்போ இந்த வைப்ரேஷன், அப்புறம் ரிஸ்ட் அவேக், டிவைஸோட இன்ஃபோ அப்படிங்கிற மாதிரி ஃபீச்சர்ஸ் எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட டச் குவாலிட்டி வந்து பார்க்குறப்போ ரொம்பவுமே ஸ்மூத்தாக இருக்குதுன்னு நான் வந்து சொல்ல மாட்டேன். ஓகே, சம்வாட் இந்த ப்ரைஸ் டேக்குக்கு இந்த டச் ஸ்க்ரீனோட சென்சிட்டிவிட்டி வந்து ஓகே. நீங்கள் வந்து ஒரு ஃபோனில் யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஃபெதர் டச், இந்த ஆப்பிள் ஐஃபோனுக்கு வர மாதிரி டச் குவாலிட்டி வந்து இதில் எக்ஸ்பெக்ட் பண்ணிங்கன்னா இருக்காது. பட் இந்த ப்ரைஸ் டேக்குக்கு இந்த டச் குவாலிட்டி வந்து ரொம்பவுமே நல்லா இருக்குது. ஸோ இந்த வாட்சில் பார்த்தீங்கன்னா நியர்லி 100+ வாட்ச் ஃபேஸஸ் வந்து இதில் வச்சுக்கலாம், கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து இப்போ வந்து ப்ரெசென்ட்டாக நான் ஒரு 5 வாட்ச் ஃபேஸஸ் வந்து வச்சுருக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம நாய்ஸோடைய ஆப்பில் வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஸோ இன்ஸ்டால் பண்ணோம் அப்படின்னா நிறைய வாட்ச் ஃபேஸஸ் இதில் டவுன்லோட் ஆகிக்கும். நமக்கு வேணுங்கிற வாட்ச் ஃபேஸஸ் வந்து இதில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ப்ராப்பராக ஒர்க் ஆகுது. நான் உங்களுக்கு ஜஸ்ட் காமிக்கிறேன். ரிஸ்ட் அவேக் வந்து நல்லாவே ஒர்க் ஆகுது. தென் அதுக்கப்புறம் இந்த ஸ்ட்ராப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மைன்யூட்டான விஷயம் கூட நல்லா பார்த்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்ட்ராப் நம்ம லாக் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு லாக்கிங் ஃபீச்சர் மாதிரி இந்த ரப்பரில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஹோலில் வந்து இது போய் லாக் ஆகிறதுனால இது அவ்வளோ சீக்கிரத்தில் டக்குன்னு இது வந்து வராது. ஸோ நம்ம ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனாக இருக்கோம் அப்படிங்கிறப்போ நம்ம ரன்னிங் அந்த மாதிரி போகிறப்பெல்லாம் இது எந்தவித டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நல்ல ஒரு ப்ராப்பர் லாக்கிங்கில் வந்து இருக்குது. ஸோ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு சின்ன விஷயம் தான், ஆனால் இது கூட பார்த்து அவங்க மைன்யூட் விஷயத்தை பார்த்து பண்ணியிருக்காங்க.
ஸோ இந்த வாட்ச் வந்து பார்த்திங்கன்னா IP68 வாட்டர் ப்ரூஃப் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ தண்ணியில் பட்டாலும் நமக்கு எந்த வித கவலையும் இல்லை. ஸோ பயப்படவே தேவையில்லை. ஸோ இந்த வாட்சினுடைய பேட்டரி லைஃப் வந்து பார்த்திங்கன்னா 9 days வரும் கம்பெனி ரெக்கமெண்ட் பண்ணிக்கிறாங்க. பட் ரியல் டைமில் நான் யூஸ் பண்ணி பார்க்குறப்போ என்னோட யூசேஜுக்கு வந்து பார்த்திங்கன்னா 6 to 7 days ரேஞ்சில் வந்து இதோட பேட்டரி லைஃப் வந்து வந்துச்சு. அகெயின் இது பர்சன் டு பர்சன் வந்து இது டிஃபர் ஆகலாம். பட் கம்பெனி கொடுத்துக்கிற 9 days வந்து பேட்டரி லைஃப் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ப்ரைஸ் டேக் வந்து பார்த்திங்கன்னா அட் ப்ரெசென்ட்டாக வந்து நாய்ஸ் வந்து 5000க்கு வந்து சேல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அமேசான்லேயும் ஃப்ளிப்கார்ட்லேயும் தென் அதுக்கப்புறம் நாய்ஸோட அஃபிஷியல் வெப்சைட்லேயும் 5000க்கு வந்து சேல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஓவராலாக இந்த வாட்சினுடைய ஃபீச்சர்ஸ் எல்லாமே வந்து கவர் பண்ணியாச்சு. ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கான வாட்சா இல்லையா, உங்கள் ப்ரைஸ் டேக்குள்ளார வருதா, உங்களோட ஃபீச்சர்ஸ் எல்லாமே வந்து இது ஃபுல்ஃபில் பண்ணுதா இல்லையாங்கிறது வந்து கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஃபுல்ஃபில் பண்ணியிருக்குன்னு நான் நினைக்கிறேன் நான். ஸோ இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சந்திப்போம். See you, டாடா, பாபாய் ஃப்ரம் பிரின்ஸ் ஆஃப் கியூரியஸ். பாய்.